பாஞ்சஜன்யன்றது கிருஷ்ண பகவானோட சங்கு. कवि परिचय पांचजन्य श्री हरिवंश राय बच्चन की कविता है. पांचजन्य வந்து श्री हरिवंश राय बच्चनோட कविதை. आप हालावाद के प्रवर्तक माने जाते हैं. இவர்தான் हालावाद தோற்றுவித்தவர். आपकी कविताओं में भावना का स्वाभाविक आवेग है. அவரோட கவிதையில் பாவனை உணர்ச்சிகளோட இயற்கையான ஆவேசம் இருக்கும். आप पाश्चात्य विचारों से प्रभावित. அவர் வந்து மேல் திசை சார்ந்த எண்ணங்கள்லாம் வந்து ரொம்ப அதிகம் செலுத்த ஆரம்பித்தார். கவிதா பரிச்சை अंग्रेजों के ज़माने में भारत का गौरव मिट गया है. ஆங்கிலேயர்களுடைய காலத்தில் பாரத நாட்டு கௌரவம் வந்து அழிஞ்சிருச்சு. कवि भारत के गौरव को पुनः स्थापित करना चाहते हैं. कवि வந்து பாரத நாட்டோட கௌரவத்தை மறுபடியும் நிறுவனம்னு விரும்பினார். उनकी एक इच्छा इस कविता में झलकती है. அவரோட இந்த ஆசை தான் இந்த கவிதையில் வந்து பிரதிபலிக்குது. कविता का सारांश कवि पांचजन्य से कहते हैं कि हे पांचजन्य. कवि வந்து பாஞ்சஜன்யத்தின் சங்க பார்த்து சொல்கிறாரு, பாஞ்சஜன்ய तुम फिर से गान करो. நீ மறுபடியும் பாட ஆரம்பிச்சிரு. एक भारत मुर्दों का देश जैसा है. இந்த பாரத நாடு இருந்தவர்களுடைய ஒரு நாடு. एक जमाने में एक वीरों का देश था. ஒரு காலத்தில் இது வீரர்களோட நாடாக இருந்தது. अब एक अपनी वीरता भूल गया. இப்போ தன்னோட வீரத்தை வந்து மறந்துருச்சு. इस देश की ताकत नष्ट हो गई है. இந்த நாட்டோட சக்தி வந்து அழிஞ்சு போயிடுச்சு, நஷ்டமாயிருச்சு. इस देश में अब मात्र कायरता है. இந்த நாட்டில் இப்போ கோழைத்தனம் மட்டும்தான் இருக்குது. इसलिए हे पांचजन्य तुम अतीत से गावो. அதனால் பாஞ்சஜன்ய நீ வந்து முன்னோர்களோட பற்றி பாடு. और देशवासियों में प्राण फूंक दो. நாட்டு மக்களுக்கு உன் உயிர் மூச்சை கொடு. इस देश में लोगों का जीवन जर्जर हो गया है. இந்த நாட்டில் மக்களுடைய வாழ்க்கை முதுமை அடைஞ்சிருச்சு. वृद्धापन का भार हट जाना चाहिए. வயதானவங்களோட அந்த சுமையை வந்து விலகணும். सब कहीं यौवन का प्रसार होना चाहिए. எல்லா இடத்துலையும் எல்லாரும் வந்து இந்த இளமையை வந்து பரப்பணும். पेड़ से सूखे पत्ते को गिरना चाहिए. மரங்கள்லேருந்து அந்த காய்ந்து போன இலைகள் வந்து கீழே விழும். और बहार को आना चाहिए. வசந்த காலம் உதிர்ந்த உடனே இலைகள் கீழே விழுந்த உடனே வசந்த காலம் மறுபடியும் வரும். चारों ओर कोयल को गाना चाहिए. நாலு பக்கமும் குயில்கள் வந்து பாட வேண்டும். हे पांचजन्य तुम ही वक्त सब कर सकते हो. हे पांचजन्य நீ தான் வந்து இது எல்லாத்தையும் செய்ய முடியும். इसलिए तुम फिर से गावो. அதனால் நீ மறுபடியும் பாடு. नए युग में नया राग बजना चाहिए. புது யுகத்தில் புதுமையான ராகம்தான் வாசிக்கணும். हवा को फूलों के पराग को लेकर उड़ना चाहिए. காற்று வந்து பூக்களுடைய இதழ்களை வந்து பறக்க விடணும். हमारा अतीत गौरवपूर्ण है. நம்மளோட முன்னோர்களாம் கௌரவம் மிக்கவர்கள். उस गौरव को बचाने की इच्छा लोगों के दिल में पैदा होनी चाहिए. அந்த கௌரவத்தை காப்பாற்றணுன்ற ஆசை மக்களுடைய மனசில் உருவாகணும். प्राचीन कीर्ति से संतुष्ट होकर नए उद्योग को छोड़ना गलत है. பழைய புகழை வந்து சந்தோஷமாக அடைஞ்சி புதிய உத்தியோகத்தை வந்து விடுறது வந்து தவறு. सबको नई रचनाएं करनी चाहिए. எல்லாரும் வந்து புதுவிதமான நூல்களை வந்து எழுதணும். लोगों को वीर बनकर अन्याय से लड़ना चाहिए. மக்கள் வந்து வீரனாயி அநியாயத்தை எதிர்க்கணும். उनको संयमी भी बना रहना चाहिए. அவங்க வந்து அடக்கமானவங்களாகவும் இருக்கணும். हम इस दुनिया को मानव स्वतंत्रता का संदेश देंगे. நாங்கள் இந்த உலகத்துக்கு மானவ சுதந்திரம் இந்த நியூஸை வந்து கொடுக்குறோம். हम अपने कर्तव्यों को निभाएंगे. நாங்கள் எங்களுடைய கடமையை வந்து கடைப்பிடிக்கிறோம். यही हमारा लक्ष्य होगा. இதுதான் எங்களோட குறிக்கோளாக இருக்கும். और इसी लक्ष्य पर हमारा ध्यान रहेगा. இந்த குறிக்கோளோட தான் எங்களோட கவனம் செல்லும். दुनिया को आलस छोड़कर कार्य कुशलता होना चाहिए. உலகம் வந்து சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு திறமையாக வேண்டும். हम एक दूसरे की स्वतंत्रता में बाधा नहीं डालेंगे. நாங்கள் இன்னொருத்தரோட சுதந்திரத்தில் தடங்களை ஏற்படுத்தக்கூடாது. यदि कोई शत्रु आएगा तो उसको कृपान से जवाब देंगे. யாராவது எனிமீஸ் வந்தாங்கன்னா நாங்கள் அவங்கள கத்தியால் அவங்களுக்கு பதில் சொல்லணும். हे पांचजन्य जब तुम गावोगे तभी एक सब हो सकता है.
நீ எப்போ பாடுவியோ அப்போ தான் இது எல்லாம் நடக்கும். இஸ்லியே தும் ஃபிர் சே காவோ, அதனால் நீ மறுபடியும் பாடு. விசேஷ்தா கவிதா சுபோத, கவிதை வந்து ரொம்ப எளிமையாக புரிந்து கொள்ளக்கூடியதுமா இருக்குது. ஹமேஷ் தேஷ் கோ சுக் சம்பன்ன பனானே கி பிரேரணா தேத்தி ஹை, நாட்டை வந்து வளமாக்க இருக்கணும்னு சொல்லிட்டு உத்வேகம் அளிக்கிறது. கவிதா கா ஷப் தேசபக்தி சே சனா ஹை, கவிதையினோட ஒவ்வொரு வார்த்தையும் வந்து தேசபக்தியோட தொடர்புடையதாக இருக்குது.